Hi friends, welcome to KVR Electronics. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த Sony DZ340K இந்த மாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம DZ640K அந்த மாதிரி மாடல் எல்லாம் பார்த்திங்கன்னா பவர் சப்ளை நம்மளாக ஆல்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம். அந்த மாதிரி ஈக்குவலண்ட் மாடல் தான் இது 340K. இந்த மாடல் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்மகிட்ட இருக்க பிளேயரில் நோ சவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுண்டு வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் எவ்வளோ ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம எப்போயுமே நம்ம வழக்கமாக செய்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு பவர் சப்ளைலேருந்து தான் எப்போயுமே ஒரு செக் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு எலக்ட்ரானிக் இதில் பார்த்திங்கன்னா, ஒரு பிளேயரோ இல்லை ஏதோ நம்ம எலக்ட்ரானிக் டிவைசஸில் ஏதாவது ஒர்க் ஆகலை அப்படின்னா உடனே ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் டைரெக்டாக கரண்டில் கொடுத்து ஆன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோன்னே ஏதாவது பேர்ன் ஆனது இருக்கா, ஐசி எதுவும் டேமேஜ் ஆகிருக்கா, பேர்ன் ஆகிருக்கா, இல்லை ரெசிஸ்டர் எதுவும் பேர்ன் ஆகிருக்கா, அந்த மாதிரி பார்த்தோன்னே ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்றத பார்க்கணும். ஃபஸ்ட்டு அதுதான். எதுவுமே டேமேஜ் ஆன மாதிரி இல்லை, கெப்பாசிட்டர் அதெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக பல்ஜான மாதிரி இருக்கும். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா டக்குன்னு ஃபஸ்ட் டைமே அதை ரீப்ளேஸ் பண்ணிடணும் கையோட. அதுக்கப்புறம் ஃபியூஸ் எல்லாம் தனியாக மல்டிமீட்டர் வச்சு ரீடிங் செக் பண்ணி பார்க்கணும், டயோட்ஸ் செக் பண்ணணும். இந்த மாதிரி கரண்ட் பவர் சப்ளை கொடுக்காமலே மல்டிமீட்டர் வச்சு நார்மலான செக்கிங்லாம் முடிச்சுட்டு எதுவும் ப்ராப்ளம் அந்த மாதிரி தெரியல அப்படின்னா மட்டும் அடுத்து நம்ம பவர் சப்ளை இன்புட் கொடுத்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஐசியிலேருந்து அவுட்புட் வருதா, பவர் சப்ளையில் எல்லாமே மென்ஷன் பண்ண அவுட்புட் வோல்ட்லாம் வருதா அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து நம்ம செக் பண்ணணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை போர்டு இதுதான் உங்களுக்கு பவர் சப்ளை SMS. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 4.2 ஸ்டாண்ட் பை வோல்ட்டு, 6 வோல்ட்டு, 9 வோல்ட்டு, 14 வோல்ட்டு இது எல்லாமே வரும். பவர் ஆம்புக்கு தேவையான 32 வோல்ட்டும் இந்த SMPSலேருந்து உள்ளே வந்துடும். இந்த ஐசி பார்த்திங்கன்னா CXD 9926ATQ. இதில் இதுதான் பார்த்திங்கன்னா சவுண்ட் செக்ஷனுக்கு இது ஒரு முக்கியமான ஐசி. அதாவது இதுதான் சவுண்டு டீகோட் பண்ணி சரவுண்ட் லெஃப்ட்டு, ரைட்டு, ஃப்ரண்ட் லெஃப்ட், ரைட்டு, சப்வூஃபர் அந்த மாதிரி பிரித்து கொடுக்கும். ஒவ்வொரு சிக்னலையும் தனித்தனியாக பிரித்து கொடுக்குறது இந்த ஐசி தான். அது போக நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அந்த ஐசி பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமான ஐசி தான். அதையும் நம்ம என்னன்றதை பார்க்கணும். ஏன்னா அதுலேருந்து தான் அவுட்புட் வரும். அந்த அவுட்புட் கரெக்டாக வருதா அப்படின்றதை நம்ம செக் பண்ணணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு எதுவும் கெப்பாசிட்டர் எதுவும் பல்ஜ் ஆகலை, ரெசிஸ்டர் எதுவும் பேன் ஆகலை, எல்லாத்தையும் நான் அப்படியே மேனுவலாக செக் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கரண்ட் கொடுத்து இதை ஆன் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வோல்ட்டு உங்களுக்கு மெஷர் பண்ணி காமிக்கிறேன். பிளேயர் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிடலாம். இதில் இந்த கனெக்டர் பார்த்திங்கன்னா அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். PCBயில் கனெக்டர் பக்கத்தில் 4.2, 6 வோல்ட்டு, 9 வோல்ட்டு இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பின் வந்து எனேபிள் அப்படின்னு ஒரு பின்னு. அது வழியாக சிக்னல் வந்துச்சு அப்படின்னா தான் இந்த பக்கம் 32 வோல்ட் பவர் சப்ளையே ஆன் ஆகும். அது எல்லாமே அந்த மதர் போர்ட்லேருந்து கனெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம இந்த கனெக்டருக்கு மென்ஷன் பண்ணியிருக்க வோல்டேஜஸ்லாம் கரெக்டாக வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 4.2 வோல்ட்டு ஸ்டாண்ட் பை வோல்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு 4.2 கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு 6 வோல்ட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் எத்தனை வோல்ட் வருது அப்படின்றத பார்க்கலாம். 6 வோல்ட்டில் பார்த்திங்கன்னா 7.59 வோல்ட் வருது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா 9 வோல்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறது. அதையும் நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ வந்து 9 வோல்ட்டில் வச்சிட்ருக்கேன். 9 வோல்ட்டு ட்ராக்கில் பார்த்திங்கன்னா 10.84 வோல்ட் வருது. பார்த்திங்கன்னா தெரியும் 10.84 9 வோல்ட்டுக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் 2 கனெக்டர் பார்த்திங்கன்னா பின் பார்த்திங்கன்னா 14 வோல்ட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு 16.46 கிட்ட வருது. அந்த பக்கம் எதுவும் ப்ராப்ளம் இருக்குன்றதுனால தான் பார்த்திங்கன்னா இந்த பவர் சப்ளையில் வந்து வோல்ட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இந்த மாடல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். அந்த பக்கம் ஸ்டேபிளாக இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னா வோல்டேஜும் ஸ்டேபிளாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 32 வோல்ட் பவர் சப்ளையில் பார்த்திங்கன்னா 10 வோல்ட் வரைக்கும் வந்துட்டு உடனே டிக்ரீஸ் ஆகிடுது. அவுட்புட்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வோல்ட் வரல. இப்போ நம்ம 32 வோல்ட் பவர் சப்ளை இன்புட் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் பாதிக்கு பாதி அவுட்புட்டில் வரும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் எந்த செக்ஷனில் பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி. இப்போ நம்மளுக்கு ஆடியோ அவுட்புட் வருதா அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது இந்த CXD 9926 இந்த ஐசி வந்து அதுலேருந்து தான் ஆடியோ அவுட்புட் உங்களுக்கு வரும். ஒவ்வொரு ஐசிக்குமே அந்த ஐசிலேருந்து அவுட்புட் எடுத்து நேராக இந்த ரெசிஸ்டரில் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு ரெசிஸ்டர் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெசிஸ்டர் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து 4 ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ் வழியாகவுமே ஒவ்வொரு ஆடியோ இன்புட் உள்ளே போய்கிட்டு இருக்கும் ஐசியில். இப்போ நான் இதை ரெசிஸ்டன்ஸ் அக்ராஸாக செக் பண்ணுறேன். உங்களுக்கு ஒன்றுமே வரல, சிக்னலே வரல. சிக்னல் வந்துச்சுன்னா 1.6 வோல்ட் அந்த மாதிரி ஸ்டேபிளாக நிற்கும், வோல்டேஜ் நிற்கும். அது சிக்னல் வராதனால நம்மளுக்கு 0 வோல்ட்லேயே நிற்கிது. இது மாதிரி 3 ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். 3 செட்லேயுமே நம்மளுக்கு
சிக்னல் வரல, அதனால் நம்மளுக்கு சவுண்டும் வரல. நம்ம இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐசியை ரீப்ளேஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம இதை ஃபஸ்ட் பண்ணலாம். ஏன்னா பவர் சப்ளை எல்லாமே ஓரளவுக்கு ஓகே. இந்த இதுலேருந்து சிக்னல் வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அந்த பக்கம் 32 வோல்ட் எல்லாமே ஸ்டேபிளாக பவர் சப்ளை நிற்கும். ஏன்னா எனேபிள் அப்படின்ற பாயிண்ட் இந்த சிக்னல் பார்த்திங்கன்னா மெயினாக அந்த மதர் போர்ட்லேருந்து தான் அங்கிட்டு போகும். அந்த எனேபிளுக்கு ஒரு வோல்டேஜ் சிக்னல் வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் பவர் சப்ளைக்கு அது 32 வோல்ட் அலோவ் பண்ணும். அதனால் இந்த ஐசியை நம்ம ரீப்ளேஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது ரீப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்தாச்சு. இந்த ஐசியை இது கிட்டத்தட்ட 100 பின்ஸ் இருக்கும். ரீசால்ட்ரு பண்ணும்போதும் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும், சால்ட்ரிங் பண்ணும்போதும் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா ட்ராக் டேமேஜ் ஆகிடக்கூடாது, அந்த பேட்ஸ் எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாது. அதே நேரம் நம்மளுக்கு சால்ட்ரிங் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க டெர்மினலோட டச் ஆகவும் கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். உங்களால் தெரியும் அப்படின்னா பண்ணுங்கள். இல்லைனா பக்கத்தில் இருக்க டெக்னீஷியன்ஸ் இல்லைனா சர்வீஸ் சென்டர்ஸ் அங்கே கொடுத்து கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை எனக்கு அனுப்பணும் அப்படின்னாலும் அனுப்புங்க. கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஆல்ரெடி நிறைய பிளேயர் சர்வீஸில் கொடுத்துருந்தது எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் சரி பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னாலும் கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இதான் பார்த்தீங்கன்னா CXT 9926 ATQ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக்கில் கரெக்டாக அலைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், சால்ட்ரிங் பண்ணிட்டேன். 100 பின்ஸ், ஈச் சைடு 25 பின்ஸ் இருக்கும். அங்கிட்ட 25, அந்த பக்கம் 25, அங்கே ஒரு 25, லெஃப்ட் சைடு ஒரு 25, மொத்தம் 100 பின்ஸ் இருக்கும். எல்லாமே கேர்ஃபுல்லாக சால்ட்ரு பண்ணணும். பக்கத்தில் டச் ஆகாமல் சால்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா ஐபியை போட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அந்த சால்ட்ரிங் பேஸ்ட் எல்லாத்தையுமே ஐபியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க, போர்டை க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து ஆன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏதாவது ஷார்ட் இருக்கா அப்படின்றதையும் நம்ம நார்மலாக செக் பண்ணிடணும். பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப மைன்யூட்டாக தான் சால்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்தில் இருக்க பின்ஸோட டச் ஆகக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் லென்ஸ் வச்சு ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கணும், எதுவும் டச் ஆகுதான்ற மாதிரி பார்த்துக்கணும். இல்லைனா கேமரா வச்சு ஃபுல்லாக ஜூமிங்கில் இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துடணும். ரொம்ப சின்ன ஐசி அப்படின்றதுனால நம்மளுக்கு அவ்வளோ ஈஸியாக தெரியாது. நம்ம இந்த மாதிரி பக்கத்தில் வச்சு ஜூமிங்கில் பார்த்தா தான் நம்ம எதுவும் ட்ராக் எதுவும் டச் ஆகிருக்கா அப்படின்றது தெரியும். அதனால் நல்லா செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு நம்ம எதுவும் ஷார்ட் எதுவும் இருக்குதா அப்படின்றதையும் பார்க்கணும். நம்ம பவர் சப்ளையில் பாடி கிரவுண்டுக்கும் இதுக்கும் கொடுத்து செக் பண்ணி பார்த்துடணும். எதுவும் ஷார்ட் இல்லை. நான் இப்போ ஆன் பண்ணி வச்சுருக்கேன். வோல்டேஜும் பார்த்தீங்கன்னா இப்போ 32 வோல்ட் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் 32.70 வோல்ட். ஓகே, இப்போ வந்து இந்த பவர் சப்ளை வோல்ட் இப்போ ஸ்டேபிளாக நிற்கிது. அப்போலாம் பார்த்தீங்கன்னா 10 வோல்ட் வரைக்கும் வந்துட்டு உடனே டிக்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போது ஓகே, ஸ்டேபிளாக இருக்குது. இப்போ பிளேயரும் ஆனில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், வோல்டேஜும் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக நிற்கிது 32.71. இப்போ நம்ம ஆடியோ அவுட்புட் செக் பண்ணிடலாம். அதாவது ஆம்ப்ளிஃபையரோட அவுட்புட்டு நம்ம 32 வோல்ட் இன்புட் ஆகுது அப்படின்னா அங்கிட்ட அவுட்புட்டில் அப்படியே பாதிக்கு பாதி 16 வோல்ட் வெளியே வரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துலேயுமே 16 வோல்ட் வந்துருச்சு. இப்போ ஏதாவது சாங் ஏதாவது உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். அடுத்து வீடியோ எண்டிங்குள்ளே செக் பண்ணி காமிச்சிடுறேன். 16.34. ஓகே, இப்போ உங்களுக்கு இதை செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மியூசிக்கு போட்டு காமிக்கிறேன், சவுண்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் இதை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ப்ளூடூத்தும் நம்மளுக்கு செட் பண்ணி தர சொன்னாங்க. அதனால தான் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பக் போர்டு வச்சு 5 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி ப்ளூடூத் சிப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். ஆடியோ இன் மோட் அவங்க செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த ப்ளூடூத் ஒர்க் ஆகும். மற்றபடி எல்லாமே சேம் தான். ஆடியோ இன் மோடு மட்டும் நம்ம இந்த மாதிரி டேரெக்டாக சால்டர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ப்ளூடூத்தை வந்து இன்டர்னலாக கனெக்ட் பண்ணியிருக்கோம், சால்டர் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம வந்து இதில் ஒரு மியூசிக் போட்டு பார்த்துடலாம். சவுண்டு எப்படி இருக்கிறத கேட்டுடலாம். இதை நான் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணியிருக்கேன், கேளுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்ற கான்செப்ட் நிறைய வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு இன்ட்ரொடக்ஷன் ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். அடுத்தடுத்த வீடியோஸ் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.